வெல்கம் டு கிச்சன் குவீன்ஸ். இன்றைக்கி நாம் ஸ்ட்ராபெரி ஃப்ரிட் சீஸ் கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: 100 கிராம் டைஜஸ்டிவ் பிஸ்கட், 50 கிராம் அன்சால்டட் பட்டர், 10 கிராம் ஜெலட்டின் பவுடர், 200 கிராம் ஹெவி விப்டு க்ரீம், 300 கிராம் க்ரீம் சீஸ், 300 கிராம் ஸ்ட்ராபெரி, 1 டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ், 100 கிராம் பவுடர் சுகர். சீஸ் கேக்கோட ஃபஸ்ட்டு லேயரான பிஸ்கட் லேயர் செய்கிறதுக்கு பிஸ்கட்டை கைகளாலேயோ இல்லைனா மிக்சியில் சேர்த்தோ கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்படி கொரகொரப்பாக அரைச்ச பிஸ்கெட்டோட 50 கிராம் உருக்குன வெண்ணெயை சேர்த்து கலந்துக்கலாம். வெண்ணெய் சேர்க்கும்போது வெண்ணெய் சூடாக இருக்கக்கூடாது. ஆறின பிறகு பிஸ்கட்டோடு சேர்த்து கலந்து எடுத்துக்கோங்க. இந்த வெண்ணெய் கலந்த பிஸ்கட் ஒரு புட்டு மாவு பதத்துக்கு இருக்கணும். நல்லா பொல பொலண்டு உதிரியாக. இந்த பிஸ்கட் கலவையை கேக் பேனில் மாற்றிடலாம். இந்த கேக் பேன் ஸ்ப்ரிங் ஃபார்ம் கேக் பேன். இந்த மாதிரியான கேக் பேனில் தான் சீஸ் கேக் செய்கிறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். பேனோட எல்லா பக்கங்கள்லேயும் பிஸ்கட் பரவுற மாதிரி நல்லா பரப்பி விட்டு ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கணும். ஸ்பேச்சுலா இல்லைனா கரண்டி வச்சு நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா பிஸ்கட் செட் ஆகும். இந்த மாதிரி பிஸ்கட்டை நல்லா அழுத்தின பிறகு பேனோட ஓரங்களில் ஸ்ட்ராபெரி ஸ்லைசஸை அடுக்கிக்கலாம். 10 ஸ்ட்ராபெரியை இந்த மாதிரி நீளமாக ஸ்லைசஸாக நறுக்கி பேனோட எல்லா ஓரங்கள்லையும் ஒட்டி இருக்கிற மாதிரி அடுக்கி விட்டுடலாம். இப்போ இந்த கேக் பேனை 10 நிமிஷம் போல் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். பிஸ்கட் நல்லா செட் ஆகிடும். இப்போ நாம் ஜெலட்டின் மிக்ஸை கரைச்சிக்கலாம். 1/2 கப் கோல்டு வாட்டரில் 1 டீஸ்பூன் ஜெலட்டின் சேர்த்து ஸ்பூனால் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. நம்மகிட்ட ஜெலட்டின் இல்லைன்னா அகர் அகர் சைனா கிராஸ் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக இப்போ க்ரீம் சீஸ் லேயர் செய்கிறதுக்கு சீஸ் க்ரீமை பீட்டரால் பீட் பண்ண போகிறோம். இந்த க்ரீம் சீஸ் சூப்பர் மார்க்கெட் அப்புறம் ஆன்லைன்லேயும் கிடைக்கிது. நாம் செய்கிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஃப்ரிட்ஜிலிருந்து வெளியே எடுத்து வச்சிடணும். அப்போ தான் நல்லா க்ரீமி டெக்ஸ்சராக கிடைக்கும், இல்லைனா அழுத்தமாக இருக்கும். க்ரீம் சீஸ் சேர்த்துட்டு 50 கிராம் பவுடர் சுகர் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு எலக்ட்ரிக் பீட்டரால் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். எலக்ட்ரிக் பீட்டர் இல்லைன்னா முட்டடிக்கிற விஸ்க் வச்சு கூட கைவிடாமல் நல்லா க்ரீமி டெக்ஸ்சர் வரை வரைக்கும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. 2-3 நிமிஷமாக நல்லா க்ரீம் சீஸை பீட் பண்ணியாச்சு. இது கூட 1 டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். வெண்ணிலா எசன்ஸும் எல்லா பக்கமும் கலக்கிற மாதிரி நல்லா பீட் பண்ண பிறகு நல்லா திக்கான ஹெவி விப்டு க்ரீம் சேர்த்துக்கலாம். இந்த க்ரீம் சீஸ் கேக்குக்கு விப்டு க்ரீம் நல்லா ரிச்சான டேஸ்ட் கொடுக்கும். இப்போ விப்டு க்ரீம் சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்த பிறகு நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க ஜெலட்டின் மிக்ஸ்லேருந்து பாதி அளவுக்கு சேர்க்க போகிறோம். ஜெலட்டின் மிக்ஸ் சேர்த்துட்டு இன்னும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு பீட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ சீஸ் லேயர் தயாராகிருச்சு. இதை பிஸ்கட் லேயருக்கு மேலே செட் பண்ணிக்கலாம். நாம் எலக்ட்ரிக் பீட்டரால் பீட் பண்ணோன்னா நல்லா திக்காக கிடைக்கும். முட்டை அடிக்கிற விஸ்க் வச்சு செய்யும்போது திக்னஸ் கம்மியாயிடும். அப்படி இருக்கும்போது ஃப்ரிட்ஜில் செட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேரம் கொடுக்கணும். ஒரு 2 மணி நேரம் போல் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கணும். நம்ம இன்றைக்கி எலக்ட்ரிக் பீட்டரில் செஞ்சுருக்கனால 1 மணி நேரம் போல் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நல்லா ஃப்ரீசரில் 1 மணி நேரம் வச்சுட்டு இப்போ நாம் ஸ்ட்ராபெரி சிரப் செஞ்சிடலாம். ஸ்ட்ராபெரி சிரப் செய்கிறதுக்கு 10-20 ஸ்ட்ராபெரியை சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி இது கூட 1/2 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பேனை அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா கொதித்து ஸ்ட்ராபெரி எல்லாம் வெந்த பிறகு பவுடர் சுகர் சேர்த்துக்கலாம். 50 கிராம் பவுடர் சுகர் சேர்த்தாச்சு. வேகும்போதே ஸ்ட்ராபெரியெல்லாம் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம் கரண்டியால். இப்படி மசிச்சு விட்டோம்னா நல்லா ஸ்ட்ராபெரியெல்லாம் நல்லா கரைஞ்சி வெந்துடும். மீதம் இருக்க ஜெலட்டின் மிக்ஸையும் இந்த ஸ்ட்ராபெரி சிரப்போடு சேர்த்துக்கங்க. ஜெலட்டின் மிக்ஸ் சேர்த்துட்டு 2 நிமிஷம் கொதித்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற விட்டுடலாம். ஆறின ஸ்ட்ராபெரி சிரப்பை ஒரு ஸ்மேஷரால் ஸ்மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்மேஷ் பண்ணிட்டோண்டா நல்லா அந்த ஸ்ட்ராபெரி எல்லாம் கரைஞ்சிடும். நீங்கள் மிக்சியில் கூட சேர்த்து நல்லா பல்ப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம கேக்கோட மேல் லேயரில் இதை ஊற்றும்போது நல்லா கிளாஸியாக இருக்கிறதுக்காக வடிகட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் இப்படியே கூட ஊற்றலாம், நல்லா தான் இருக்கும். வடிகட்டி ஊற்றும்போது நல்லா கிளாஸியாக இருக்கும் கேக்கு. வடிகட்டின பிறகு இந்த ஸ்ட்ராபெரி சிரப்பை ஃப்ரிட்ஜிலிருந்து வெளியெடுத்து வச்சுருக்க க்ரீம் சீஸ் மேலே ஊற்றிடலாம். க்ரீம் சீஸ் நல்லா செட்டான பிறகு இந்த ஸ்ட்ராபெரி நல்லா சூப்பராக மேலாக நிற்கும். இதை 1 மணி நேரம் ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துட்டோம்னா நமக்கு சுவையான ஃப்ரிட்ஜ் சீஸ் கேக் தயாராகிடும். நம்ம ஸ்ட்ராபெரிக்கு பதிலாக மேங்கோ கூட பயன்படுத்தி இந்த கேக் செய்யலாம். ஐஸ்கிரீமை விடவும் ரொம்பவே எம்மியான க்ரீம் சீஸ் கேக் தயாராகிருச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.